ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கலர்ஃபுல்லான செக்மெண்ட் தாங்க பார்க்க போகிறோம். பேர்ட்ஸ்னாலே பிடிக்காதவங்க யாரும் இருக்க முடியாது. நம்ம எல்லாருக்குமே பேர்ட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதை பற்றி தான், அந்த பேர்ட்ஸோட நேம்ஸை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இப்போ இன்றைக்கான செக்மெண்ட் பார்க்கலாமா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காக், முர்கா, crane, सारस, क्रो, कौवा, pigeon, कबूतर, कुक्कू, कोयल, डक, बतंग, hen, मुर्गी, ईगल, चील, kite, चील, किंगफिशर, राम चिरैया, पैरट, तोता, स्पैरो, कौरैया, मैना, ओल, उल्लू, ऑस्ट्रिच, शूद्रमुर्ग, पीकॉक, मोर, स्वान, हंस, वुडपेकर, कटपौडवा, स्काईलार्क, चकवा, फेसेंट, तितर. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பேர்ட்ஸோட நேம்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். நான் 20 பேர்ட்ஸோட நேம்ஸ் கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஈஸியாக இருக்கட்டும் தான் இந்த மாதிரி சார்ட்டில் பிக்சர்ஸோடு போட்டிருக்கேன். அநேகமாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட கண்டினியூஷனாக இன்னும் கொஞ்சம் பேர்ட்ஸோட நேம் போடுறேன். அதுவும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.